மீனாட்சி கல்யாண வைபோகமே சோம சுந்தரேஷர் வருகின்ற மணக்கோலமே வேதங்கள் காணாத பாதங்கள் புவி மீது தானாக வர செய்த காமேஸ்வரி தானாக வர செய்த காமேஸ்வரி மீனாட்சி கல்யாண வைபோகமே தேவர்கள் தலைவன் இந்திரன் காளாஞ்சி கொண்டே பன்னி தெளித்திடவே தீயென ஏறிக்கும் அக்னி தேவன் தூபம் காட்டி நெருங்கிடவே தென்றலின் சுகமீது என்றிட வாயும் ஆலவட்டமதை வீசிடவே மாரியை வழங்கும் வருணதேவன் மணமலர் தட்டை ஏந்திடவே அருவுருவானவன் திருமுக தரிசனம் திருதியும் கண்ணாடி காட்டிடவே ஈசானங்கேனும் வடகிழக்கதிபன் மாப்பிள்ளை சீதனம் தாங்கிடவே ஆண்டியல்ல இவர் அரசர்கரசரன குபேரன் அவநீதி வீசிடவே காலனும் காவலனாக அட்டதிசை காவலர் யாவரும் பணி செய்தார் காவலர் யாவரும் பணி செய்தார் மீனாட்சி கல்யாண வைபோகமே குண்டோதரன் இங்கு உலகத்தின் குடையான இறைவனுக்கே இன்று குடை தாங்கினான் அகத்தியனான தமிழ் கும்பமுனி பூரண கும்பத்தை காட்டி எதிர்கொண்டே பணிந்தான் அமிழ்த்து சுவை தன்னை சேர்ப்பவர் போல் அழகுக்கு அழகினை செய்ய வந்தார் தமிழுக்கு இனிமை இனி தருபவர் போல் தேவி கலங்காரம் செய்ய வந்தார் செம்மலர் திருமகளும் வெண்மலர் கலைமகளும் தம்மலர்க்கரம் செய்த புண்ணியம் இதுவென்று செம்பஞ்சு வண்ணத்தை தீட்டினார் காமன் முன் வளையாத ஈசனை வளைத்ததால் கைவளைகள் போடலுற்றார் நக்கிரனுடன் சடங்கினை தொடங்கிட பிரம்மனும் மஞ்சளில் பிள்ளையார் வைக்கின்றார் நானே இருக்கையில் ஏன் இந்த மஞ்சள் என தானே விநாயகர் அமர்ந்து விட்டார் வருக மங்கள செல்வி வருக ஆலவா
பற்றியே திருமா மணவரை வலம் வந்தா மணவரை வலம் வந்தா மங்கையும் ஈசனும் யோகமும் போகமும் சேர்ந்ததென அமர்த்தி வைத்தா சேர்ந்ததென அமர்த்தி வைத்தா ஐயன் உணர்ந்தே தானே முதலில் கண்டாவல் பெருகிட நாணம் உடைபட அம்பிகையும் கண்டாள் அற்புதம் இதுவென சொற்பதம் கடந்த சுந்தரனை கண்டாள் உண்மை குணம் கரத்தி திருமால் எடுத்து வைத்தார் தாரை வார்த்தை என்றே தங்கையை கன்னிகாதானம் செய்தார் நித்ய சுமங்கலி கல்யாணி புவி மகிழ்ந்திட புதுமணம் தெரிகின்றார் நாரத முனி முதல் யாவருமே அந்த மாங்கல்யம் தொட்டு போற்றுகின்றான் கனகசம்பன்னாம் சர்வாபரண போஷிதாம் ஹே மீனாட்ச சுந்தரேத்தர கதாரவிந்த விருணே மகே விருணேத்வம் தாஸ்யாமி அண்டம் அனைத்தையும் ஈந்தவளாயின் கண்ணியமற்றையர் கொண்டவள் கழுத்தில் ஈசன் மாங்கல்யம் கூட்டின